வெல்கம் டு கிருஷ்ணா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் ஹவுஸு முன்னாடி போர்ட்டிகோவோட எப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டிகோ சைஸ் வந்து 10x20 போர்ட்டிகோ சைஸு ஃப்ரண்ட்டில். இது வந்து ஒரு அடி கீழே இறக்கி போட்டிருக்கோம் வீட்டை விட. இது வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர், ஃப்ரேம்டில் டபுள் பெட்ரூம் ஹவுஸு. இப்போ வந்து ரூஃப் லெவல் வந்திருக்குது. இப்போ வந்து ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இதோடது 16x20. நல்லா சில்க் காங்கிரீட் எல்லாமே போட்டிருக்குறோம். இது வந்து சேம்பர் பிரிக்கில் நம்ம கட்டியிருக்கிறோம், ஒயர் கட் இல்லை, சேம்பர் பிரிக்கில் கட்டியிருக்கிறோம். ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தான். விண்டோ சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5x5, டோர் ஓப்பன் வந்து 7x5. இது வந்து 10x11 வந்து டைனிங்லேருந்து கிச்சனுக்கு ஆக்சஸ் பண்ணுற மாதிரி போட்டிருக்கோம். கிச்சன் சைஸ் வந்து 10x10. சிங்க் எல்லாமே காங்கிரீட்டில் போடுற மாதிரி வென்டிலேட்டருக்காக போட்டிருக்கோம், வென்டிலேஷனுக்காக. இந்த பக்கம் நம்ம கடப்பாக்கல் வச்சு ஃபினிஷிங் பண்ண போகிறோம். அதை வந்து சின்னதாக வந்து ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி கொடுத்துருக்குறோம். டைனிங்கிலிருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்குறோம். அதில் திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி லாஃப்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். அதிலிருந்து வெளியில் வந்தோம்னா டைனிங்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு திருப்பி ஹால்குள்ளே பூஜை ரூம் கொடுத்துருக்குறோம் நார்த் ஃபேஸிங்கில். இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 3x5. அடுத்தது வந்து ஹால்லேருந்து ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா இது மட்டும் வந்து அடிப்படை கொடுத்துருக்கோம் பூஜை ரூமுங்காட்டி கீழே. இது வந்து இதிலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போனோம் அப்படின்னா பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் வந்து 10x16. உள்ளே லாஃப்ட் கொடுத்துருக்குறோம். விண்டோ 4x4 விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம், 2 விண்டோ. இது வந்து அட்டாச்சு பாத்ரூம். இது வந்து 6x6 அட்டாச்சு பாத்ரூம் சைஸு. வந்து வென்டிலேட்டர் மேலே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வெளியில் வந்தோம்னா ஒரு பேசேஜ் மாதிரி ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் 10x10. இது லாஃப்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஹாலில் வந்து வந்துடும். 2 டோருமே வந்து வெளியில் தெரியாத மாதிரி பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப விஸ்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஹால்லேருந்து வெளியில் வந்தால் தெரியாது. போர்ட்டிகோ பீம் எல்லாமே 2 அடி ஹைட்டு கட்டியிருக்கு, பீம் போட்டிருக்குறோம். ஏன்னா 20 அடிங்காட்டி 2 ஃபீட் பீம் வந்திருக்குது. உள்ள பிளிந்த் பீமும் கொடுத்துருக்குறோம், பார்த்திங்கன்னா தெரியும். பிளிந்த் பீம் சைஸும் 1.5 அடி கொடுத்துருக்குறோம். பேஸ்மெண்ட் ஹைட் 2 அடி ஏற்றிருக்கிறோம். ஃப்ளோர் லெவல்லேருந்து, கிரவுண்ட் லெவல்லேருந்து ரோடோட லெவல்லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாகவே வரும். ரொம்ப ஹைட்டாக இருந்தாலும் நல்லா இருக்காதுங்காட்டி அளவாக நம்ம ஒரு 3 ஃபீட் வரும் ஏற்றிருக்கிறோம். நேச்சுரல் கிரவுண்ட் லெவல்லேருந்து போர்ட்டிகோ வந்து ஒரு அடி கீழே இறக்கியிருக்கிறோம். இது வந்து சைடில் முன்னாடி சன்ஷேடு போட்டிருக்கிறோம், பார்த்திங்கனாலே தெரியும். ஃபினிஷிங் ஒர்க் போயிட்டுருக்குது. அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ப்ராஜெக்ட் போகுது, எங்கெங்கே போகுது, எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து அப்டேட் பண்ணுறேன். சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ போடுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.